ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா A4C ஜாக் மிஷினுங்க. ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ லிஃப்டர், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டேர்னிங், ப்ளஸ் வந்து ஆட்டோமேட்டிக் கட்ரு. இது எல்லா ஆப்ஷனுமே இந்த மிஷினரிஸில் இருக்குங்க. அது இல்லாமல் ஹேண்டில் ஆட்டோ டேர்னிங், அதாவது சின்ன பட்டன் மூலியமாக ஆட்டோ டேர்னிங் ஊசி நீட்டில் பாருக்கிட்டே இருக்கும். அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து எப்படின்னா யூஎஸ்பிஸ் அந்த சப்போர்ட்டும் இருக்கும். சரிங்களா? அந்த யூஎஸ்பி சப்போர்ட் இருக்குது. மிஷின் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனுங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ கூட வரக்கூடிய லேட்டஸ்ட் மிஷினரிஸில் வந்து ப்ரெஷர் ஃபுட்டில் வந்துட்டு ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு மாதிரி இல்லாமல் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. சரிங்களா? மிஷின் வந்துட்டு குவாலிட்டி வைஸ் வேறு ஒன் ஆஃப் த பெஸ்ட்டுங்க. சரிங்களா? இந்த மிஷின் நம்மகிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். தேவைப்படுறவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.